வணக்கம் தோழமைகளே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாரம்பரிய மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஹெல்தியானது, அதை விட ரொம்ப டேஸ்டியானதுங்க. நம்ம யாருமே இப்போல்லாம் இதை செய்யறதில்ல. இனிமேல் எல்லாரும் நம்ம இதை வழக்கத்துக்கு கொண்டு வருவோம். நம்ம சேனலில் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம சுலபமாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. ஒரு மெஷரிங் கப்பில் 2 கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. இது கூட 1 கப் நம்ம புழுங்கல் அரிசியோ இல்லை இட்லி அரிசியோ சேர்த்துக்கலாங்க. அப்புறம் உளுந்து தனியாக 1 கப், இதே மெஷரிங் கப்பில் 1 கப் எடுத்து ஊற வச்சுக்கோங்க தனியாக. இதை நல்லா நான் வாஷ் பண்ணி 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கடலைப்பருப்பு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்து அப்புறம் இந்த அரிசி ரெண்டுமே ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டுங்க. நம்ம ஃப்ளேவருக்காகவும் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்றக்காகவும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துறோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற உளுந்தை நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். உளுந்து நீங்கள் மிக்சியில் கூட அடிச்சுக்கலாங்க. ஆனால் நல்லா சாஃப்டாக வரணும். அதனால் உங்களுக்கு நல்ல சாஃப்ட்னஸ் எதில் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் தான் கிடைக்கும். அதனால நீங்கள் கிரைண்டரை சூஸ் பண்ணிக்கோங்க. கிரைண்டரில் நல்லா ப்ளஃபியாக மாவு நல்லா வரும். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஓட விட்டுருங்க கிரைண்டரை. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா மாவு ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் உளுந்து எடுத்து வச்சுருங்க. அடுத்து நீங்கள் அரிசி போட்டுக்கலாங்க. ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊறிச்சுனா தான் உங்களுக்கு ஈஸியாக அரைக்க முடியும். 4 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் ஊறிச்சுன்னா கிரைண்டரில் கொஞ்சம் அரைக்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம அந்த ஊற வச்சுருக்க தண்ணி மீதி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அரைக்கிறதுக்கு. ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் இட்லி செய்ய போகிறதில்ல, தோசை மட்டும்தான் செய்ய போகிறோங்க. அதனால் நல்லா சாஃப்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வெறுமனே இந்த அரிசியும் உளுந்து மட்டும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்காது. அதுக்காக தான் நம்ம துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கிறோங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற அந்த உளுந்தையும் எடுத்து இதுக்குள்ளேயே போட்டுறேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ மாற்றி வச்சாச்சுங்க. இதில் நம்ம இப்போவே சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். இங்கே பாருங்கள், என்னோடது நல்லா புளிச்சிருச்சு. 8 ஹவர்ஸ் கழிச்சு எனக்கு ஃபுல்லாக அந்த பவுல் நிறையவே பொங்கி வந்துருந்துச்சு. அதை நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இப்போ தான் கரைச்சி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. தோசை மாவு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம அரிசி தோசை மாவு ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசை கொஞ்சம் ஸ்பான்சியாக சுட்டாலும் நல்லா இருக்குங்க. கிறிஸ்பியாக உங்களுக்கு நல்ல பேப்பர் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது கொஞ்சம் ஸ்பான்சியாக செஞ்சு காட்டுறேங்க. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மேலே லைட்டாக கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நிறைய ஆயில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை.
நம்ம எல்லாருமே இப்போ சிறுதானியத்து சைடு போயிட்டுருக்கோம். சிறுதானியத்தில் பனிவரகு, வரகு, சாமை, குதிரைவாளி இது எல்லாமே கிடைக்குதுங்க. அதில் இது கூட மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவனி இது மாதிரி நிறைய அரிசிகள் வந்து இப்போ நமக்கு எல்லா பக்கமே எல்லா அங்காடியிலுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வந்துட்டு இதெல்லாம் இனிமேல் யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் அரிசி மட்டுமே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்காம இதையும் சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்று வந்து சாஃப்டாகவும் ஒன்று வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாகவும் செஞ்சுருக்கோம். இதுக்கு நீங்கள் எந்த விதமான கார சட்னியாக இருந்தாலும் அது கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். இல்லை தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி அது மாதிரி எல்லா சட்னியோட வேணாலும் நல்லா சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ நம்ம இது வந்து எப்படி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போது இந்த தோசை வந்துட்டு நல்லா நான் பேப்பர் மாதிரி செஞ்சுருக்கேங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி நீங்கள் ஒரே டைமில் திருப்பி போடாமல் கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையான, ரொம்ப கிறிஸ்பியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளோட குழந்தைங்களுக்கும் இது மாதிரி அரிசி வகைகளை சொல்லி கொடுங்க. அவங்களுக்கும் ஹெல்த்தியாக நீங்கள் இந்த டிஃபன்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.